டிவோர்ஸா? எஸ், ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். ஸ்னோரிங்னால ஒரு வைஃப் அவங்க ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு இஎன்டி அண்ட் ஸ்லீப் ஆப்னியா ஸ்பெஷலிஸ்டா நான் என்ன சொல்ல வரேன்னா, கண்டினியூஸாக ஸ்னோரிங் பண்ணுறதுனால ரெண்டு பார்ட்னர்ஸோட ஸ்லீப்புமே டிஸ்டர்ப் ஆகும். இந்த மாதிரி நைட் ஆஃப்டர் நைட் ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகிறதுனால ரெண்டு பேருக்கும் ஸ்லீப் பத்தாதனால there is an increased chance of being very irritable, frustrated, tired during the whole of daytime and leads to a strain in the relationship. There is a trend of couples sleeping separately in separate rooms just to have a good night's sleep so that they can preserve their relationship as well as avoid conflict. This has been recently coined as sleep divorce. இது எல்லாத்துக்கும் காரணம் ஸ்னோரிங் கிடையாது, ஆனால் ஸ்னோரிங்கும் ஒரு காரணம் தான். இது வெறும் ஸ்னோரிங் தானே அப்படின்னு இக்னோர் பண்ணாமல் இன்றைக்கே ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிக்கோங்க.